வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, ஹூண்டாய் சேண்ட்ரோ வண்டிக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் வந்து லீக் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டேரிங் ஆயிலை ஊற்றி வச்ச ஆயில் 2 நாள் இருக்கும், 3 நாள் தான் ட்ரைன் ஆயிரும். நான் கீழே பார்த்தா பவர் ஸ்டேரிங் ரேக்கரில் பார்த்தா ஆயில் லீக்கேஜ் இல்லை, ஆயில் கீழே லீக்காகவும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்துருக்கேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஜாக்கி வச்சு போட்டேன். அடுத்து லெஃப்ட் சைடு பார்க்கலாம், ரேக்கரு கீழே ஓஸ் இது லீக் ஆகலை, இந்த சைடு லீக் ஆகலை. என்னென்ன லீக் ஆகலன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா சரி முன்னாடி ஸ்டேரிங் கீழே போய் பார்க்கலாம் போய் பார்த்தா மேட் இருந்துச்சு. மேட்டை தூக்கிட்டு பார்த்தா ஆயில் ஃபுல்லாக ஸ்டேரிங் கீழே இருந்துச்சு. தெரியுதுங்களா அந்த ஆயில்? இதான் ஸ்டேரிங் கீழே பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுல்லாக லீக் ஆகிருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஆயில் சீல் போய் கோன கம்பெனினால ஆயில் லீக் ஆகிருக்கு. ஷேக் பண்ணுறது தெரியுங்களா, அங்கே அந்த இடத்துல ஆயில் லீக் ஆகிருக்கு. கண்டே பிடிக்க முடியல. ஒரு வழியாக அந்த மேட்டை தூக்கணும் தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த ஸ்டேரிங் ராடை அப்படியே செட்டாக உருவணும், செட்டாக கழட்டி ஆகணும். அப்போனா தான் நம்ம ஸ்டேரிங் ரேக்கரை கழட்ட முடியும். அது பார்த்தீங்கன்னா 12 mm சாக்கெட்டு தேவைப்படும். 12 mm சாக்கெட் போட்டு மேலே ஒரு 12 mm சாக்கெட் அதை போட்டு கழட்டணும். கீழே ஒன்று இருக்கும், 2 இதையும் கழட்டிக்கலாம். மேலே லூஸ் பண்ணி கீழே விட்டால் அது தனியாக செட்டாக வந்துடும் உங்களுக்கு. மேலே இங்கே கழட்டியாச்சு. இப்போ ஸ்டேரிங்கை நம்ம செட்டாக வெளியே எடுத்துடலாம். இந்த இடத்துல கிளாம்பு இருக்கும், அதுவும் 12 mm சைஸ் தான். அந்த 12 mm சைஸ் அதையும் கழட்டிக்கலாம். கீழே கழட்டி வச்சு அடுத்து மேலே கழட்டணும். கீழே இந்த கிளாம்பில் இருக்குது பார்த்தீங்களா, மேலே 2 கீழே 2 போல்ட் இருக்கும். இதை கழட்டிட்டிங்கன்னா ஸ்டேரிங் பஸ் வெளியே எடுத்துடலாம். அது ரெண்டையும் கழட்டியாச்சு. அடுத்து வெளியே எடுத்துடலாம். ஸ்டேரிங் ராடை வெளியே எடுத்துடலாம். ஸ்டேரிங் ராடை வெளியே எடுத்தாச்சு. உரமாக வச்சிடலாம். அந்த இடம் தான் ஆயில் லீக் ஆகிருக்கு, தெரியுதுங்களா? ஆல்ரெடி வீலுக்கு ஜாக்கி போட்டு வச்சு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டேன் நான். அடுத்த 17 வந்தது ஆயில் டேங்க், பவர் ஸ்டேரிங் டேங்க்லேருந்து ஒரு ஓஸ் வரும். பவர் ஸ்டேரிங் ரேக்கருக்கு ஒரு ஓஸ் வரும், அதை கழட்டிக்கலாம். அது 17 mm சைஸு, அதை லூஸ் பண்ணியாச்சு, அதை கழட்டிக்கலாம். அதை கழட்டியாச்சு. ஆயிலாம் லீக் ஆகும், அதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கங்க. இந்த மெட்டல் ஓஸை கழட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேக்கரை கழட்டுறதுக்கு ஒரு கிளாம்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஒரு 4 போல்டு இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 mm இந்த ஓஸ்க்கு வருதுங்க பார்த்தீங்களா, மெட்டல் ஓஸ். இப்போ ஸ்டேரிங் பாக்ஸ் டேங்க்லேருந்து ஓஸ் வருது பார்த்தீங்களா, அதை வந்து கழட்டி 10 mm அது கிளாம்பு மாதிரி கழட்டிட்டு இந்த ஓஸை தனியாக எடுத்துக்கலாம். இல்லைனா எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்காச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ சொன்னல இந்த ரேக்கரில் கிளாம்பு, இது பார்த்தீங்கன்னா 16 mm சைஸு. அங்கே ஒரு இது, இங்கே மேலே ஒன்று, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று இருக்கும். இது பாக்ஸு போட்டு தான் கழட்ட முடியும், ரிங்ஸில் கழட்ட முடியாது. பாக்ஸ் யூஸ் பண்ணி கழட்டிங்க. அதை கழட்டியாச்சு. ரப்பர் போட்டு ஸ்டேரிங் ரேக்கரை வெளியே எடுத்துடலாம். ஸ்டேரிங் ரேக்கர் ரொம்ப வீக் ஆகிடுச்சு. உள்ள பேரிங்கு ஆயில் சீல் ஃபுல்லாக போயிடுச்சு. அதனால தான் ஆயில் நிற்கவே இல்லை உங்களுக்கு. இதுதான் அந்த இடம், ஆயில் லீக் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது சர்வீஸ் சென்டரில் கூட சர்வீஸ் பண்ணி திரும்ப செட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.